திசிஸ்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வானிலை ஆய்வாளர் செல்வகுமார் அவர்கள் நம்மிடையே இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். வணக்கம் ஐயா, வணக்கம். கடந்த இப்ப வடகிழக்கு பருவமழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுலயும் குறிப்பா சென்னை அப்புறம் நாகப்பட்டினம் டெல்டா மாவட்டங்கள்ல ஒரு சில பகுதிகள் இது எல்லாத்துக்குமே ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. ரொம்ப எல்லாருமே இந்த மழைக்காலங்கள் வந்துட்டாலே ரொம்ப பரபரப்பாயிடுவாங்க தமிழகத்துல குறிப்பாக. அதுவும் தலைநகர் சென்னை அப்புறம் டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே ரொம்ப பரபரப்பாகவே பேசப்படும். சோ ரெட் அலர்ட் கொடுத்திருக்காங்க. இன்னும் இது எத்தனை நாளைக்கு வடகிழக்கு பருவமழை கரெக்டா எப்போ ஆரம்பிக்குது? சோ அது பத்தின விவரங்களை சொல்லுங்க சார். கண்டிப்பாக. அதாவது தற்பொழுது வங்கக்கடலிலே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிவிட்டது. இன்றைக்கு நேற்று நள்ளிரவிலே உருவாகிவிட்டது. அரபிக்கடல்ல பாத்தீங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகி ஓமன் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஓமனை நெருங்கி விட்டது. ஆனால் இதை விட அது கொஞ்சம் தீவிரம். ஏற்கனவே உருவான பொழுதிலிருந்தே ஒரு இணைப்பு சுழற்சியை பெற்றுக்கொண்டு ரெண்டும் இணைஞ்சுதான் சுற்றிட்டு இருந்துச்சு. இந்த காற்று சுழற்சியாக இங்க இருந்த போதும், அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக இருந்த பொழுதும், வெல்மார்க் லோ பிரஷர் இருந்த போதும் இணைப்புள்ளே இருந்துச்சு. இப்போ என்னாச்சுன்னா வங்கக்கடல் இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி அந்த சிஸ்டம் இழுக்கிற காரணத்தினால நசுக்கப்பட்டு ஒரு நீண்ட வடிவ ஓவல் ஷேப்ல ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக சுற்றி கொண்டிருக்கிறது. இதோட வெளி சுற்று பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை கடலோரத்தை தொட்டு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் இரண்டாக பிரியக்கூடிய ஒரு சூழலும் இருக்கு. இந்த காற்று சுழற்சி தாழ்வு பகுதி ரெண்டா பிரியிருக்கு. இடையில ஒரு பூந்து ஒரு காற்று ஒண்ணு போயிட்டு இருக்கு. என்ன ஆகும்னா இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒரு 25% காற்றை பிரித்து கொண்டு தனி சுழற்சியாக அமைந்து வடகடலோரம், அதாவது இந்த விழுப்புரம் இந்த மாவட்டங்கள் வழியாக மேலடுக்கில ஒரு காற்று சுழற்சியாக பிரித்து கொண்டு நாளை அரபிக்கடலை நோக்கி போக போகுது. இது மழைப்பொழிவு பார்க்கும் பொழுதுதான் உங்களுக்கு தெரியுமே தவிர கண்ணுக்கு ஒரு பெருசா தெரியாது. மழைப்பொழிவு தான் காட்டி கொடுக்கும். இப்படி ஒன்று. ஏற்கனவே நீள்வட்டத்துல நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி சுருங்கி வட்ட வடிவத்துல காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தமிழ்நாடு வரைக்கும் தொட்டு கொண்டிருப்பது விலகி போய் ஒரு தொலைவிலே ஒரு நன்கமைந்த வடிவத்திலே தீவிரமடைந்து வரப்போகிறது. இது தமிழ்நாட்டின் கரையை தொடக்கூடிய நாள் 16, 17 தான் முழுமையா தொடும். 16 நெருங்கும். 16 இரவு தொடும். 17 அது கடக்கவும் வாய்ப்பு இருக்கு, அல்லது ஆந்திர பிரதேச கரை வழியாக கடக்கவும் வாய்ப்பு இருக்கு. இப்போ வரைக்கும் இந்த அமைப்பு இப்படித்தான் செயல்பாட்டை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போ சென்னையில இன்றைக்கு எதிர்பார்த்த மழை கூட பெரிதாக இல்லை. ஆனால் தமிழ்நாடு முழுவதுமே பரவலான தூறல் மழை பொழிவு தொடர் தூறலாக கொடுத்து கொண்டே இருக்கிறது. இப்போ கடலூர் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, மயிலாடுதுறை இந்த மாவட்டங்கள்ல கொஞ்சம் நல்ல மழை பொழிவு கொடுத்துட்டு இருக்கு. ஆந்திர பிரதேசத்துல சென்னைக்கு வடக்கே ஸ்ரீஹரிகோட்டாவில இருந்து நெல்லூர், ஒங்கோல் வரைக்கும் நல்ல மழை பொழிவு கொடுத்துட்டு இருக்கு. இது மத்திய பகுதி மழை இல்லாமல் இருக்கு. இந்த சென்னையை ஒட்டிய பகுதி ஒரு பெரிய எதிர்பார்த்த 10 சென்டிமீட்டர்லாம் கூட எதிர்பார்த்ததில்லை, இல்லாமல் இருக்கு. இருந்தாலும் இந்த மழைப்பொழிவு இன்றைக்கு நள்ளிரவு தொடங்கும். மழை இல்லாத மழைப்பொழிவு தொடங்கும். மீண்டும் நாளை காலைக்கு கொஞ்சம் தீவிரம் இல்லாதது போல் இருக்கும். இந்த 2 நாளும் பெரிதாக சென்னைக்கு மழைப்பொழிவை எதிர்பார்க்க முடியாது. இந்த 2 நாளும் அச்சப்பட தேவையில்லை. அதே போல டெல்டா மாவட்ட மக்களோ வேற மாவட்ட மக்களோ அச்சப்பட தேவையில்லை. காரணம் பல்வேறு இப்ப நிகழ்வு அதிக மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்கும்னு எதிர்பார்க்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா இந்த புதுச்சேரி, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, பெங்களூரு, மைசூர் உள்ளிட்ட கர்நாடக பகுதிகள், இந்த பகுதி வழியாகத்தான் அதிக மழைப்பொழிவு இன்றைக்கு கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. நாளைக்கு எல்லா மாவட்டங்களுக்குமே கொஞ்சம் ஆங்காங்கே மழை இருக்கும். இந்த மழைப்பொழிவு எல்லாம் விவசாயத்துக்கு தேவையான மழைப்பொழிவு தான், பெரிய அளவிலே பாதிப்பை கொடுக்காது. ஒருவேளை அறுவடை விவசாயிகளுக்கு கொஞ்சம் அச்ச உணர்வை ஏற்படுத்தி பாதிப்பை கொடுத்தாலும் அது வடியக்கூடிய அளவிலே அளவான மழைப்பொழிவாகத்தான் தமிழ்நாட்டில் இப்ப 2 நாளைக்கு இருக்கும். அச்சப்பட தேவையில்லை. ஆனால் 16ஆம் தேதி தமிழ்நாட்டின் கரையை நெருங்கக்கூடிய அந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது 3 பேர் சொல்லுவாங்க. வெல்மார்க் லோ பிரஷர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. தமிழ்ல நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, இன்னொரு பேர் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி. 3 பேரும் ஒண்ணுதான். இந்த நிகழ்வானது தமிழ்நாட்டின் வடகடலோரத்தை வரக்கூடிய 16ஆம் தேதி நெருங்கும் பொழுது வடகடலோர மாவட்டங்களுக்கு தான் அதிக மழை பொழிவை தரும். இப்ப டெல்டாவிற்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப குறைவுதான். அப்படியே கொடுத்தாலும் மிதமானது முதல் சற்று கனமழை தான் கொடுக்கும். ஒரு இடங்கள்ல கனமழை பொழிவு கொடுக்கும். அது பாதிக்கும் மழை பொழிவாக இது வரைக்கும் தெரியல. டெல்டா மற்றும் அதற்கான ரெட் அலர்ட் இருக்கு. காரணம் எதற்காக கொடுத்திருக்காங்கன்னா, ஒருவேளை அங்க உருவாகக்கூடிய இடத்துல இன்னும் உருவாகவே இல்லை வெல்மார்க் லோ பிரஷரா உருவாகும் பொழுது சில புள்ளிகள் அதே கிராஸ் ஆனிச்சுன்னு வச்சுங்களேன். சில புள்ளிகள் கிராஸ் ஆனிச்சுன்னா பெரிய அளவிலே விரிசல் கொடுத்து அது மழைப்பொழிவை கொடுத்து விடலாம். உடனடியாக அவசரப்பட்டு நாம ஒரு நடவடிக்கை முன்னெச்சரிக்கை எடுக்க முடியாதுங்கிறதுனால கொடுத்திருக்கலாம். அப்படிதான் நினைக்கிறத தவிர
பெரும்பாலும் மழை பொழிவது என்பது இந்த மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு வடக்கே தான். அதுவும் புதுச்சேரிக்கு வடக்கே தான் மழை பொழிவெல்லாம் அதிகமா அந்த 16-17 அமைய போகிறது. புதுச்சேரிக்கு வடக்கே தான் 16-17 அமைய போகிறது. இது அப்படியே ஆந்திர பகுதியில போய் தான் கரை கடக்க போகிறது. அதுவும் மழைப்பொழிவு என்பது பெரும்பாலும் உள் மாவட்டங்கள்லையும், அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், அதே போல திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல், இந்த மாவட்டங்கள் வடக்கு டெல்டாவிற்கும் இருக்குமே தவிர பரவலாக ரெட் அலர்ட் கொடுக்கும் அளவிற்கு டெல்டாவிற்கு இல்லை. ஆனால் வடகடலோரத்தை நெருங்கும் பொழுது கொஞ்சம் அச்ச உணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. ஏன்னா திடீர்னு தீவிரம் அடைஞ்சிட்டா கொட்டிட்டா என்ன பண்றது அப்படின்னு. அதுக்கு கூட பெரிதாக வாய்ப்பில்லை. அதாவது கடந்த ஆண்டு புயல் போது பெய்த மழை பொழிவோட இந்த நிகழ்வை ஒப்பிட வேண்டியதில்லை. அது ஏரி குளங்கள்லாம் நிரம்பி இருந்துச்சு அப்போ. அதனால நீர்நிலைகள்லாம் நிரம்பி இருந்துச்சு, மழை பொழிவு பொழுது. இங்கேயும் மழை பொழிவு, ஆந்திர பிரதேசத்திலும் மழை பொழிவு, கொஞ்சம் கூடுதல் நீர் வந்தது. ஆனா இப்போ காலியா இருக்கு. அன்னைக்கு மழை பொழிந்தால் ஏரிக்குள் தான் வரும். ஏரி நிரம்புறதுக்குள்ளே மழை நின்றுடும். அது ஒரு பிரச்சனை இருக்கு. அது ஒரு சாதகமா இருக்கு. என்ன தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கும், கொஞ்சம் வடிகிறதுக்கு லேட் ஆகும். அதுவும் போனீங்கன்னா அதிகபட்சமா 25 சென்டிமீட்டர் தான் பெய்ய போகுது. அதுவும் சீரா ஒரு 2 நாள்ல தான் பெய்ய போகுது. 25 சென்டிமீட்டர், 30 சென்டிமீட்டர். ஏன்னா 45 சென்டிமீட்டர் கொடுத்திருக்காங்க. இன்றைக்கும் சேர்த்து 3 நாள் தான் கொடுத்திருக்காங்க. இன்றைக்கு இது வரைக்கும் பெய்யல. இதுல ஒரு 10 லெஸ் பண்ணிக்கலாம். அது இன்னொரு 35 தான். அது நாளைக்கும் அந்த அளவுக்கு பெய்யலன்னா பெய்யறது போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு பெய்ய வாய்ப்பு இல்லை. 10 சென்டிமீட்டர் தான் பெய்ய அதிகம் அப்படின்னா கூட மொத்தமா சேர்த்து அதனால 25 தான் வாய்ப்பு இருக்கு. 25 பெரும்பாலுமான 30. ஆனா கடந்த ஆண்டு பெய்தது 50, 45 என்று 47 என்று பெய்தது. அதுவும் குறிப்பிட்ட நேரங்கள்ல அந்த நிகழ்வு கரை கடந்து கொண்டிருக்க நெருங்கும் பொழுது கொட்டி சேர்த்தது. அந்த மாதிரி எல்லாம் இருக்காது. சீராக பெய்து வெளியிடும். ஆனால் கொஞ்சம் பாதிப்பு இருந்தாலும் தாழ்வான பகுதிகளுக்கு தான் இந்த பிரச்சனை. கடந்த ஆண்டோட ஒப்பிட்டு இதை பெரிய அளவில் பீதி ஏற்படுத்தி கொண்டு, அச்ச உணர்வை ஏற்படுத்தி கொண்டு பெரிய அளவில் பெரிய ஏற்பாட்டை செய்து கொண்டிருப்பது மக்கள் அச்சப்படுவது தேவையில்லை. ஓகே. ஏன்னா இன்னைக்கு தமிழக அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதை நீங்களுமே பார்த்திருப்பீங்க. நாளைக்கு குறிப்பிட்ட சில பகுதிகள்ல தமிழகத்துல ரொம்ப அதிக மழைன்னு சொல்லக்கூடிய ரெட் அலர்ட் இருக்கக்கூடிய பகுதிகள்ல, எல்லோ அலர்ட் இருக்கக்கூடிய சில பகுதிகளுக்கு விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. அதனாலே ஒரு பதட்டம் இருக்கு. நீங்க டிவியில கூட சில காட்சிகளை பார்த்திருப்பீங்க. வேளச்சேரியுடைய சில பகுதிகள்ல கார்களாமே நிறுத்திட்டாங்க. ஏன்னா அதோட மக்களுக்கான பயம் என்ன இருக்கு அப்படின்னா, கடந்த முறை பெய்த மழையினுடைய அளவு, அதனால் வந்த வெள்ளத்தினுடைய தாக்கத்தினால மக்கள் பட்ட அவதிகள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கிறப்போ, இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த டைம் ரொம்ப அதிகமான மழையை எதிர்பார்க்கலாம்? ஏன்னா இப்ப அலர்ட் குடுத்திருக்காங்க. நீங்களுமே சொல்லியிருக்கீங்க. ஒருவேளை கொஞ்சம் கூட குறைச்சு கூட இருக்கலாம். பட் விழிப்போட இருங்கள் அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்கள் இனிமே மழை சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இனிமே இந்த மாதிரியான மழை இன்னும் ஒரு 2, 3 மாசத்துக்கு இப்படிதான் இருக்கும்னு சொல்லலாமா? அதாவது இந்த நிகழ்வுக்கு போய் வேளச்சேரியில போய் கார்கள்லாம் ஓவர் பிரிட்ஜ்ல எல்லாம் பிரிட்ஜ் மேல எல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கறத நீங்க சொல்றீங்க. இப்ப இன்றைக்கே போய் நிறுத்தி தேவையில்லை. இன்றைக்கு போய் கார் காவல் கிடக்கணும், நாளைக்கு காவல் கிடக்கணும். நம்ம இன்றைக்கு வரப்போறது இல்லை சென்னைக்கு. ஒரு சிறிய ஒரு காற்று சுழற்சியாக ஒரு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு நிகழ்வு மழை பொழிவை கொடுக்க போகுது வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்கள் இருக்கு. எல்லா மாவட்டங்களுக்குமே மழை பொழிவை கொடுத்தாலும் பாதிக்கிற மழை பொழிவு இன்றைக்கும் இல்லை, நாளைக்கும் இல்லை. ஆகவே நாளைய மறுநாள் 16ஆம் தேதி தான் அந்த நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையை நெருங்கும் போது 16, 17, 16 பிற்பகல், 17 முற்பகல், இதுதான் நம்முடைய பீக் அந்த டைமா இருக்கு. ஆகவே நாளை இரவு கூட கொஞ்சம் கொண்டு போய் நிறுத்தலாம். அது அப்டேட்ஸை பார்த்துட்டு கூட நிறுத்தலாம். ஆகவே பீதியோ அச்சமோ நம்ம அடைய வேண்டியதில்லை. ஆனால் மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் ஏரி குளங்களை நிரப்புவதற்கான மழைப்பொழிவாகத்தான் இருக்கும். ஆனால் இது பெரிய அளவிலே பாதிக்காது. சாதாரணமா எப்படி இப்ப நம்ம சொல்றோம்னா, சென்னையோட இயற்கை அமைப்பு அது மாதிரி இருக்கு. ஏற்கனவே ஒரு பேட்டிலேயே அது மாதிரி சொன்னோம். சென்னையோட இயற்கை அமைப்பு கடல் மட்டத்திலிருந்து 1 மீட்டர், 2 மீட்டர், 5 மீட்டர் உயரத்துல தான் இருக்கு. அதனால மும்பை போல இடத்துல ஈஸியா படிச்சுன்னு இது வடியாது. புயல் காலங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதாவது நிகழ்வுகள் காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா காற்று கொஞ்சம் சுழலும் பொழுது என்ன ஆகும்னா கடல் சீற்றமாக இருக்கும், கடலும் சீற்றமாக இருக்கும். அப்புறம் நாளொன்றுக்கு 6 மணி நேரத்துக்கு ஒரு முறை கடல் மேலே எழும். மேல் எழும் பொழுது கடல் தண்ணியும் கொஞ்சம் மேலே எழும் போது அந்த கூவத்தில் இருந்தோ அடையாறுல இருந்தோ வடிவது என்பது, தண்ணீர் வடிவது என்பது கொஞ்சம் கடினமாக இருக்கும். இந்த பிரச்சனைனாலதான் அந்த சென்னை ஒரு இயற்கை அமைப்பு இப்படி இருக்கிற காரணத்தினால இப்படி பிரச்சனை கொடுக்குது. அது இல்லாம தாழ்வான பகுதிகளில் பணிகள் நடைபெற காரணத்தினால சில இடங்கள்ல ஒரு பிரச்சனை ஏற்படுத்தினாலும் அந்த இடங்கள் அறிந்து மட்டும் கொஞ்சம் விழிப்போட இருந்தாலே போதும். தாழ்வான பகுதியில் விழிப்போடு இருந்தா போதும். பெரிய அளவிலே கட்டிடங்கள்லாம் மூழ்கும் அளவிற்கோ பெரிய அளவில் 2 மழை பொழிவு இருக்காது என்பது விழிப்போட இருக்கணும்னு எதுக்கு சொல்றோம்னா, அப்டேட்ஸ் பார்க்கணும். டிப்ரெஷனா மாறிடுச்சுன்னா கொஞ்சம் கூடுதல் மழை பொழிவு கொடுக்கும். ஏன்னா இன்னும் உருவாகவே இல்லை. வெல்மார்க் லோ பிரஷராவே இன்னும் உருவாகல. அது வெல்மார்க் லோ பிரஷர் உருவாகி தமிழ்நாட்டின் கரை
செயலிழந்து போய் ஒரு லோ பிரஷரா மறுபடியும் லோ பிரஷராவே கரை கடந்து போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அல்லது வெல்மார்க் லோ பிரஷரா கரை கடக்க வாய்ப்பு இருக்கு. வெல்மார்க் லோ பிரஷரா கரை கடந்தாதான் 25 சென்டிமீட்டர். லோ பிரஷரா கரை கடந்ததுன்னா காற்று கலைந்து போய் எல்லா இடத்துக்கும் பரவலா மழை பொழிவு கொடுத்துட்டு போயிடும். காற்று கலைந்து எல்லா இடத்துலயும் கொடுத்துட்டு போயிடும். அதே டிப்ரெஷனா மாறுறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு. அது கரையை நெருங்கும் போது திடீர்னு முன்னெச்சரிக்கை எடுக்க முடியாது. திடீர்னு கரையை நெருங்கும் போது டிப்ரெஷனா மாறிச்சுன்னு வச்சுங்களேன், அப்போ ஒரு அசௌகரியத்தை கொடுத்துரும். அதனாலதான் நம்ம வந்து விழிப்போட அப்டேட் பார்த்திருந்தாலே போதும், அச்சப்பட தேவையில்லை. அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. அதாவது இந்த மாதத்துல இந்த தீபாவளிக்கு முன்பு 2 நிகழ்வு இருக்கு. அது சாதாரண மழை தரக்கூடிய நிகழ்வு. மழை இருந்து கொண்டேதான் இருக்கும், ஈரம் கொடுத்து கொண்டேதான் இருக்கும். எப்படின்னு வச்சுங்களேன், இந்த நிகழ்வு அரபிக்கடல் போகும்போது கிழக்கு காற்றை ஈர்த்து கொண்டே இருக்கும், மேகங்கள் கிழக்கு இருந்து மேற்கு நோக்கி போயிட்டே இருக்கும், மழை இருந்து கொண்டே இருக்கும். அடுத்த நிகழ்வும் அதே போல அரபிக்கடல், ஒவ்வொரு நிகழ்வும் அரபிக்கடல் போகும்போது மழை இருந்து கொண்டே இருக்கும். பாதிக்கும் மழைப்பொழிவு பெரிய அளவில் இந்த நிகழ்வுக்கு அப்புறம் அக்டோபர்ல இல்ல, இந்த நிகழ்வுக்கு அப்புறம் அக்டோபர்ல இந்த நிகழ்வு அப்டேட்ஸ் பார்க்கணும். அடுத்தபடியா இந்த நவம்பர் டிசம்பர்ல நிகழ்வுகள், வலுவான நிகழ்வுகள் இருக்கு. அப்பதான் நம்ம நிகழ்வு அது எங்க வருகிறது, எந்த இடத்துல கரை கிடக்கும், சென்னை கிட்ட வருமா, அல்லது திருவள்ளூர் போகுமா, அல்லது மாமல்லபுரம் போகுமா, கடலூர் போகுமா, இவையெல்லாம் அறிந்திருந்து அந்த நேரத்துல முன்னெச்சரிக்கை எடுத்துக்கொள்ளலாம். ஆனா நிகழ்வுகள் இருக்கிறது, வலுவான நிகழ்வுகள் இருக்கிறது, வலுவான மழை இருக்கிறது, சராசரிக்கு கூடுதல் மழை என்று இந்திய வானிலை ஆய்வு சொல்லியிருக்காங்க. அப்ப நிகழ்வுகள் தான் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த ஆண்டு லானினா அமைப்பு நெகட்டிவ் ஐஓடி ஆக போகுது, நடுநிலை ஐஓடி இப்ப இருக்கு. இவை எல்லாமே இப்ப இருக்கிற அமைப்பே அதிக மழைப்பொழிவை தருவதற்காக தான் இப்ப எல்லா சாதகம் டிசம்பர் வரைக்கும் இருக்கு. நவம்பர் டிசம்பர்ல நிகழ்வுகள் நிறைய இருக்கு. ஓகே. ஏன்னா இப்ப நெறைய அந்த மீம் வீடியோ எல்லாத்தையுமே அதையும் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல. உங்களோட பேச்சு கூட சேர்ந்துமே. அதுல குறிப்பா என்னன்னா, மதுரை அப்புறம் கோவை இதுல அங்க இருந்த அந்த மழை பொழிவு அதையுமே நீங்க பார்த்திருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு மதுரையில அந்த ஒரு காரே உள்ள போற அளவுக்கான இதெல்லாம் பார்த்தோம். சப்வேக்குள்ளேயே தண்ணி வந்துட்டு, கோவையிலயும் அந்த மாரி தான். சோ இதுக்கு அடுத்தது சென்னை அப்படிங்கிற அந்த ஒரு மீம்லாம் பார்க்கிறப்போ, மக்கள் ரொம்ப இயல்பாவே அந்த பீதி அடைகிறாங்க. அதோட ஒரு தாக்கம் தான் வேளச்சேரியில இருக்கிற அந்த பிரிட்ஜ்ல போய் வரிசையா கார நிப்பாட்டினது. அதுக்குமே ஃபைன் போடுறாங்க. ஆனாலுமே மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல ஒரு ரூ. 1000 ஃபைன் போட்டா கூட பரவால்ல. ஆனா ரூ. 50,000 செலவு வந்துருமே அப்படிங்கிற அவங்களுடைய பேச்சுக்கள வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக கோவை, மதுரையில இனி வரக்கூடிய காலங்கள்ல மழையினுடைய அளவு எப்படி சார் இருக்கும்? அதாவது கோவை, மதுரை உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த மழை பொழிந்த இடத்தை பார்க்கணும். அதாவது நம்ம டி நகர்ல இருக்கிற துரைசாமி பிரிட்ஜ் மாதிரி அது கோயம்புத்தூர்ல ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்துல இருக்கக்கூடிய பிரிட்ஜ், அண்டர் கிரவுண்ட் பிரிட்ஜ், சப்வே. அதுல கண்டிப்பா மேலான பகுதியில் இருக்கிற தண்ணி எல்லாமே அதுக்குள்ளதான் போகும். பம்ப் வச்சுதான் வெளியேற்றணும். அப்படிப்பட்ட இயற்கை அமைப்பா தான் அது அந்த இடத்துல இருக்கு அந்த கோயம்புத்தூர்ல. அதெல்லாம் மாற்றி அமைப்பதற்கான நடவடிக்கை, பாலங்கள்லாம் பிரச்சனை. அது மாதிரியான மழை பொழிவுனாலதான் அந்த பிரச்சனை. அதுவும் அது வந்து அது எதிர்பாராத விதமா நடந்தது. அந்த மாதிரியான திடீர் மழைப்பொழிவு கோயம்புத்தூருக்கு இப்ப இல்லை. ஏன்னா அது வெப்பசலன மழைப்பொழிவு காலத்துலதான் அந்த மாதிரி கொடுக்கும். இல்லைன்னா நிகழ்வு அந்த மதுரை வழியாகவோ அல்லது கோயம்புத்தூர் வழியாகவோ கடந்து சென்றால் அந்த மாதிரியான அமைப்பை கொடுக்கும். இப்போ வரைக்கும் நிகழ்வு கடந்து சென்றால், அருகில் கடந்தால் கூட இருக்காற்று இணைவு அங்கே அமைந்தாலும் இருக்கும். ஆனா இந்த நிகழ்வு இப்ப சென்னை கிட்ட இருக்கக்கூடிய நிகழ்வு, சென்னை அருகே வரக்கூடிய, அதாவது வடகடலோரத்துக்கு அருகே வரக்கூடிய அந்த நிகழ்வால மதுரைக்கோ கோயம்புத்தூருக்கோ பெருமழை இல்லை, ஆனால் மழை இருக்கும். பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லை, அளவான மழைப்பொழிவுகள், மிதமான மழைப்பொழிவுகள், லேசான மழைப்பொழிவுகள், சற்று கனமான மழைப்பொழிவுகள் இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகள்னா அது வந்து முதல்ல வடகடலோரத்திற்கு வரிசையா வந்துட்டே இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா மத்திய மாவட்டங்களுக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு என்று வரும். அப்புறம் இலங்கை வழியா தென் மாவட்டங்களுக்கு வரும். ஒவ்வொன்றாக வடக்கே குளிர குளிர நிகழ்வு வந்து தெற்கு நோக்கி, தென் மாவட்டங்கள் நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா திரும்ப ஆரம்பிச்சிடும். அப்போ வரக்கூடிய நாட்கள்ல தான் ஒவ்வொரு வழித்தடத்தை பொறுத்து, அமைவிடத்தை பொறுத்து அந்த மழையெல்லாம் இருக்கும். ஆனா இப்பொழுதைக்கு மதுரைக்கோ, கோவைக்கோ, திருச்சிக்கோ இந்த வித பாதிக்கும் மழைப்பொழிவு இல்லை. டெல்டாவிற்கும், தெற்கு டெல்டாவிற்கு கூட பெருசா இல்லை. வடக்கு டெல்டாவில கொஞ்சம் கூடுதல் மழை இருக்கு. இருந்தாலும் அது பாதிக்கும் மழையில தேவையான மழை வடகடலோர மாவட்டங்களுக்கு மட்டும்தான். அதுவும் புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள பகுதிக்கு 16, 17 இது மட்டும்தான் கொஞ்சம் அப்டேட்ஸ் பார்த்துட்டு இருக்கணும். அதுவும் அச்சப்பட வேண்டியில்லை. கடந்த ஆண்டோட ஒப்பிட்டு அச்சப்பட்டு கொண்டிருக்க தேவையில்லை. ஆகவே நிகழ்வு கடந்த ஆண்டு மழையில பாதி மழை அப்படின்னு நினைச்சுக்க வேண்டியதான். பாதி அல்லது 40 ஒரு 40% அப்படிதான் நினைச்சுக்கணும். ஆகவே அந்த மாதிரி எல்லாம் 40 கூட இருக்கிறதுக்கு உறுதி கிடையாது. அப்படிதான் சொல்லலாம். அச்சப்பட வேண்டாம். ஓகே சார். இது ஃபைனலான ஒரு கொஸ்டின். இது வந்து எல்லா வானிலை ஆர்வலர்கள் எல்லார்கிட்டயுமே, வானிலை ஆர்வலர்கள், ஆய்வாளர்கள் எல்லாருக்குமே பொதுமக்கள் சார்புல கேட்கக்கூடிய அந்த ஒரு விஷயம் தான். ஏன்னா இன்னைக்கு சோசியல் மீடியா அப்படின்னு வந்த பிறகு நெறைய விஷயங்கள், தவறான விஷயங்கள் நெறைய ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அது அரசியல் ரீதியாக இருக்கட்டும், சினிமா ரீதியாக இருக்கட்டும், அது நெறைய ஷேர் ஆயிட்டே இருக்கும். அதே மாரி இந்த மழை சீசன் வந்தாலுமே நெறைய விஷயங்கள் வந்து ஷேர் ஆகுது.
சோ மக்கள் வெதர் அப்டேட் அந்த இதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவங்க ஈஸியான முறையில தெரிஞ்சுக்கணும் எதை எதை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எளிமையான ஒரு டிப்ஸ் மாதிரி அதை நீங்க கொடுத்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் தான் அதிகாரப்பூர்வமா அறிவிக்கக்கூடியது. அதை முதல்ல நம்ம பார்க்கணும். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தில் அறிவிக்கும். அடுத்தபடியா தமிழ்நாடு அரசு பேரிடர் மேலாண்மை துறையில தனியா ஒரு ஆப்பே உருவாக்கி இருக்காங்க. அது நம்ம செல்போனுக்கே கடந்த ஆண்டு நம்ம மெசேஜ் வர்றதுக்காக கொடுத்துருந்தாங்க. அது பிஎஸ்என்எல் எல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதெல்லாம் வந்துட்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் அப்படின்னு ஒரு ஆப். அது நம்முடைய பேரிடர் மேலாண்மை துறை தமிழ்நாடு அரசாங்கத்துல உருவாக்கிட்டே இருக்காங்க. அது அப்டேட்ஸ் நீங்க அதை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மழை வருதுன்னா உடனடியாக எவ்வளவு மில்லிமீட்டர் மழை, எவ்வளவு அதாவது கூடுதலாகத்தான் இருக்கும். முன்னெச்சரிக்கை என்பது கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். சில நேரத்துல மழையே வராது, தூரல் இடி மின்னல் வரப்போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த மாவட்டத்துல ஒரு பகுதியில எங்கேயாவது இருக்கும். உங்க இடத்துக்கு ஒரு உலர்த்துறீங்க அல்லது ஏதாவது ஒரு முன்னெச்சரிக்கையா நீங்க நனையாம இருக்கணும் அப்படின்னா அது ரொம்ப அவசியமானது. இடி மின்னல் வரப்போகுதுன்னா உங்களுக்கு டக்குன்னு உங்க போனுக்கு வந்துடும். நீங்க தூங்கி கொண்டிருந்தா கூட அடிக்கும். நீங்க அதை எடுத்து பாத்தீங்கன்னாக்க எப்போ இடிமழை வரப்போகுது, எங்க வரப்போகுது, எவ்வளவு வரப்போகுது, கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். அதுல குறைவாக இருக்காது. முன்னெச்சரிக்கை என்பது கொஞ்சம் கூடுதலாகத்தான் இருக்கும். கூடுதலாக இருந்தாலும் பாதிப்பு இல்லாம கூட பிரச்சனை இல்லை. குறைவாக இருந்து அதிகமா பெஞ்சிட்டா தான் பிரச்சனை. அது கொஞ்சம் இருக்கு. அது நம்ம டிஎன் ஸ்மார்ட் அந்த ஆப். அடுத்தபடியாக இந்திய வானிலை ஆய்வு நிறுவனத்தோட அறிக்கைகள் அதுல வெப்சைட்லயே போய் பார்க்கலாம். ஐஎம்டின்னு போட்டு அதுலயே பார்க்கலாம். வேற ஒண்ணு. ஓகே சார். ஏன்னா கண்டிப்பா இந்த மழைன்னு வரும்போது மக்கள் எல்லாரும் ஒரு பதட்டமான ஒரு நிலையில இருக்காங்க. டெல்டா வாசிகளும் சரி, நம்மளுடைய தலைநகர் சென்னையில இருக்கவங்களும் ரொம்ப ஒரு பதட்டமான ஒரு சூழல்ல இருக்காங்க. இந்த நிலையில ஒரு நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த மாதிரியான ஆப்புகளை போய் ஒரு நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம், ஒரு உறுதித்தன்மையான செய்திகளை தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் சொன்னீங்க. இந்த நேரத்தில் இணைந்து உங்களுடைய கருத்துக்களை வழங்கியமைக்கு மிக்க நன்றி சார். நன்றி ஐயா. நன்றி நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம திஸ் இஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.